Dear 12th standard students, in applications of vector algebra, exercise number 6.1, prove by vector method that if a line is drawn from the center of the circle to the midpoint of a chord, then the line is perpendicular to the chord. 9th standard theorem is, if a line is drawn from the center of the circle to the midpoint of the chord, then the line will be perpendicular to the chord. 9th standard la, number 9th standard la, தியரட்டிக்கல் ஜியோமெட்ரியில் நம்ம இதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். பட் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வெக்டார் மெத்தடில் இதை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. பை வெக்டார் மெத்தட், கன்சிடர் அ சர்க்கிள், லெட் ஓ பி த பாயிண்ட் ஆஃப் ரெஃபரன்ஸ், லெட் ஓ பி த ஆரிஜின் ஆர் பாயிண்ட் ஆஃப் ரெஃபரன்ஸ் ஆஃப் திஸ் வெக்டார், லெட் ஓ பி த பாயிண்ட் ஆஃப் ரெஃபரன்ஸ் அண்ட் இட் பி த சென்டர் ஆஃப் த சர்க்கிள் ஆல்சோ. O is the point of reference for my vector algebra. This is origin, or you can take this as a center of the circle. Okay. Now I want a chord. I want a chord. Yes, I want a chord. Let AB be the chord. Let AB be the chord. AB be the chord. Then I am going to draw a line from the center of the circle, drawn from the center of the circle to the midpoint of the chord. Now I want my midpoint. Let C be the midpoint. I'm going to draw a line from the point of reference to the midpoint of the chord. To the midpoint of the chord. Okay? Fine. After finishing this, this is my midpoint, C is my midpoint, I have drawn a line, I have to prove this is perpendicular, I have to prove this is 90, I have to prove the angle here is 90, I have to prove it, but I don't know it is whether it is 90 or not, எனக்கு தெரியாது, I have to prove it, just to join this line. Let OA vector be A vector, position vector of A. Let OB vector be B vector, position vector of B. Let OA vector is equal to A vector, OB vector is equal to B vector. But just to draw a circle, draw a chord, take a midpoint C, take a midpoint C, join OA, OC and OB. Keep a vector OA vector as A vector, then position vector of B as B vector. இந்த ரெண்டு வெக்டாரும் ரேடியஸ் தானே சார், இதுவும் ரேடியஸ் தான், இதுவும் ரேடியஸ் தான், இது ஈக்குவலா தானே சார் இருக்கும், இது ஏ வச்சா இதுவும் ஏ வைக்க வேண்டியதானே. This is a vector. Vector has magnitude as well as direction. இதோட direction வேற, இதோட direction வேற. அதனால இதுவும் இதுவும் ஒண்ணு கிடையாது, இது ஏ வெக்டார், இது பி வெக்டார். இதோட மெஷர்மெண்ட் தான் ஈக்குவல், இது 5 சென்டிமீட்டர்னா இதுவும் 5 சென்டிமீட்டர், மெஷர்மெண்ட்ஸ் ஆர் ஈக்குவல், டைரக்ஷன் டிஃபரெண்ட், இருந்தாலும் இது வேற இது வேற, அதனால ஏ பின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன செய்ய போறேன்னா, என்னுடைய ஏபி வெக்டார் கண்டுபிடிக்க போறேன். ஏபி வெக்டார் 11th ஸ்டாண்டர்ட், வாட் இஸ் ஏபி வெக்டார், பொசிஷன் வெக்டார் ஆஃப் பி மைனஸ் பொசிஷன் வெக்டார் ஆஃப் ஏ, பொசிஷன் வெக்டார் ஆஃப் பி minus position vector of A. O which is on, it's called position vector. O which is on, it's called position vector. Position vector of B minus position vector of A. End minus starting. End minus starting. What is my OB vector? B vector. What is my OA vector? A vector. இப்ப எனக்கு எது ரெடி ஆயிருக்குதுன்னா, AB vector ready. AB vector ready. AB ready பண்ணிட்டேன். Next, நான் C கண்டுபிடிக்க போறேன். C பாயிண்ட், பொசிஷன் வெக்டர் ஆஃப் C, பொசிஷன் வெக்டர் ஆஃப் C, பொசிஷன் வெக்டர் ஆஃப் C. வாட் இஸ் C? C இஸ் தி மிட் பாயிண்ட் ஆஃப் A and B. C இஸ் தி மிட் பாயிண்ட் ஆஃப் A and B. அப்ப 11th ஸ்டாண்டர்ட்ல மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறது நமக்கு ஃபார்முலா தெரியும். ஒரு மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கணும்னா அந்த லைனோடைய ரெண்டு பொசிஷன் வெக்டரையும் கூட்டி 2 ஆல் டிவைட் பண்ணனும். தட் இஸ் OA வெக்டர் பிளஸ் OB வெக்டர், பொசிஷன் வெக்டர் ஆஃப் A பிளஸ் பொசிஷன் வெக்டர் ஆஃப் B by 2 போட்டீங்கன்னா தான் you will get OC vector.
OC vector is equal to OA vector plus OB vector by 2. அப்பதான் C கிடைக்கும். இந்த C பாயிண்ட் கண்டுபிடிக்கணும், பொசிஷன் வெக்டர் ஆஃப் C கண்டுபிடிக்கணும் அப்படின்னா OA plus OB by 2. மிட் பாயிண்ட் ஃபார்முலா. இப்போ ஃபர்ஸ்ட் AB ரெடி பண்ணிட்டேன், AB வந்து OB minus OA. அதுக்கப்புறம் OC ரெடி பண்ணிருக்கிறேன், OCயோட ஃபார்முலா மிட் பாயிண்ட்ன்றதுனால திஸ் பிளஸ் திஸ் இதோட பொசிஷன் வெக்டர் பிளஸ் இதோட பொசிஷன் வெக்டர் பை 2. OAயோட பொசிஷன் வெக்டர் என்ன சொல்லியிருக்கிறோம், A vector plus B vector by 2. Now, இது பெர்பெண்டிகுலரா பார்க்கணும், இது 90 டிகிரியா பார்க்கணும். 11th ஸ்டாண்டர்ட்ல there is a very important rule. If two vectors a dot கண்டுபிடிச்சி answer 0 வந்ததுன்னா, if A dot B is equal to 0 means A vector is perpendicular to B vector. நான் இருக்குதா உங்களுக்கு 11th ஸ்டாண்டர்ட்ல dot product உடைய ரூல், condition for dot product பார்த்திருப்பீங்க. If A dot B is equal to 0, A ஜீரோவா இருக்கலாம், B ஜீரோவா இருக்கலாம், அல்லது A will be perpendicular to B vector சொல்லிட்டு ஒரு முக்கியமான ரூல் இருக்குது. If A dot B is equal to 0 means, if A dot B is equal to 0 means, A will be perpendicular to B vector, or B vector will be perpendicular to A vector, அல்லது இது ஜீரோவா இருக்கும் இல்ல இது ஜீரோவா இருக்கும், அந்த மாதிரி இருந்தா தான் ஜீரோ ஆன்சர்ஸ் வர சான்சஸ் உண்டு. இந்த கண்டிஷன் யூஸ் பண்ணி நான் என்ன செய்ய போறேன்னா, AB vector dot OC vector கண்டுபிடிக்க போறேன். AB வெக்டர்னா இந்த லைன், OC வெக்டர்னா இந்த லைன், AB OC. இவங்க ரெண்டு பேருக்கு டாட் கண்டுபிடிக்க போறேன். AB வெக்டா இருக்கும், OC வெக்டா இருக்கும், டாட் கண்டுபிடிக்க போறேன். டாட் ப்ராடக்ட், டாட் ப்ராடக்ட் 11th ஸ்டாண்டர்ட்ல இருந்து இந்த டாட் ப்ராடக்ட் கான்செப்ட்ல நம்ம யூஸ் பண்றோம். AB ஓட ஆன்சர் இதுவரைக்கும் பாருங்க, B minus A, B minus A. OC ஓட ஆன்சர் டாட் டாட். OC ஓட ஆன்சர், OC ஓட ஆன்சர் A plus B அல்லது B plus A எப்படினா போட்டுக்கலாம், B plus A by 2. டாட் ப்ராடக்ட் என்பது ரொம்ப லீனியன்ட் மல்டிபிளிகேஷன், அதாவது அல்ஜிப்ரா ஃபார்முலாஸ் எல்லாமே போடலாம். B minus A into B plus A can be written as A square minus B square மாதிரி, B square minus A square by 2. This can be written as magnitude of B vector whole square minus magnitude of A vector square by 2. எப்போமே ஸ்கொயர் வந்தா மட்டும் மெக்னிடியூட் யூஸ் பண்ணிக்கலாம். வாட் இஸ் மெக்னிடியூட், மெக்னிடியூட் மெஷர்மெண்ட், மெஷர்மெண்ட் ஆஃப் B vector is B, மெஷர்மெண்ட் ஆஃப் B vector is A by 2. B square minus A square by 2. வாட் இஸ் B, B is the length of OB. வாட் இஸ் A, length of OA. Length of OB and length of OA are equal because they are radii. ரெண்டுமே radius. Vector போயிடும், ஸ்கொயர் வந்த உடனே வெக்டார் போயிடும், ஸ்கொயர் வந்த உடனே வெக்டார் போயிடும். அதனால தான் மெக்னிடியூட் வச்சு சொல்லியிருக்கேன், மெக்னிடியூட் ஆஃப் பி ஸ்கொயர்னு சொல்லலாம் இதை. அப்போ பி ஸ்கொயர் கேன் பீ ரிட்டன் மெக்னிடியூட், மெக்னிடியூட் மெஷர்மெண்ட் மட்டும்தான், வெக்டார் அல்ஜிப்ரா வராது. வெக்டார் தான் ரெண்டுமே ஈக்குவல் கிடையாது, ஆனா மெக்னிடியூட் ரெண்டுமே ஈக்குவல். அதனால சேம் மைனஸ் சேம் ஸ்கொயர் இஸ் ஜீரோ, 0 by 2 is 0 வந்துரும் உங்களுக்கு, 0 by 2 is 0. அப்ப AB dot OC போடும்போது உங்களுக்கு ஃபைனல் வெர்டிக்ட் என்ன வருது, 0 னு சொல்லிட்டு முடியுது. அதனால என்ன சொல்லிரலாம்னா, AB ன்ற லைனோ OC ன்ற லைனோ பெர்பெண்டிகுலர், AB is perpendicular to OC, AB is perpendicular to OC. What is OC? OC is the line from the center of the circle to the car. AB is the chord. Therefore, AB is perpendicular to OC. For ரெண்டு வெக்டார் நீங்க டாட் பண்ணி ஆன்சர் வந்ததுனா, the two lines are perpendicular. நம்ம சம்ல ரெண்டு லைன் யார் யாரு, AB ஒன்னு OC ஒன்னு, அவங்கள தான் நம்ம டாட் பண்ணோம். டாட் ப்ராடக்ட் உடைய ஃபைனல் ரிசல்ட் ஜீரோ வந்ததுனா, அந்த ரெண்டு வெக்டாரும் பெர்பெண்டிகுலர் வெக்டார்ஸ், ஆர் த லைன்ஸ் ஆர் பெர்பெண்டிகுலர் லைன்ஸ். இது வெக்டார் மெத்தடில் போட்டிருக்கோம், அவ்வளோதான். நம்ம 9th ஸ்டாண்டர்டில் தியரட்டிக்கல் ஜியோமெட்ரி மெத்தடில் போட்டிருக்கோம் நம்ம, வெக்டார் சிம்பிள்ஸ்லாம் இல்லாமல். இப்போ ஹையர் கிளாஸஸில் வி ஆர் அப்ளையிங் டாட் ப்ராடக்ட் டு ஷோ தட் லைன் ஃப்ரம் த சென்டர் ஆஃப் த சர்க்கிள் டு த மிட் பாயிண்ட் ஆஃப் த கார்ட் இஸ் ஆல்வேஸ் பர்பெண்டிகுலர் டு த கார்ட். தேங்க்யூ.